ஹாய்ங்க, நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான பேங்கிள்ஸ் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் இந்த பேங்கிள்ஸை ரொம்ப பிடிச்சி ரீஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பேங்கிளோட பேர் ஸ்பெஷல் ரெயின் ட்ராப்ஸுங்க. நார்மலான ரெயின் ட்ராப்ஸ் எல்லாருமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதிலே இன்னும் கூடுதலான கிறிஸ்டல் எஃபெக்ட் அண்ட் எக்ஸ்ட்ரா பீட்ஸோடு வந்திருக்கிறது தான் இந்த ஸ்பெஷல் ரெயின் ட்ராப்ஸ். இந்த ஸ்பெஷல் ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 160 rupees மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் 2.2லேருந்து 2.8 வரைக்கும் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க கீழே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் பேங்கிள்ஸ் எப்படி சேஃபாக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் சேஃபான பேக்கிங்க. ஒவ்வொரு டசன் பேங்கிள்க்கும் பபிள் ரேப் பண்ணி பார்சலோட எல்லா சைட்லையுமே தர்மாக்கோல் வச்சு சீல் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுவோங்க. ஸோ 100% உங்களுக்கு ரிஸ்க் கம்மிங்க. கிளாஸ் பேங்கிள் சேஃபாக வந்து உங்களுக்கு சேரும். ஸோ சீக்கிரமாக கீழே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.